நம்ம ராதிகா மாதாஜி வீட்டாண்டியே கட் ஆகி போகுது அடிக்கடி சில நேரத்துல. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க சரி. பாத்தீங்கன்னா நம்ம வந்து எங்க பார்த்தோம், விவஸ்வானுக்கு கொடுத்தாரு. விவஸ்வான் வந்து பாத்தீங்கன்னா மனுவுக்கு கொடுத்தாரு. மனு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட். டோர் மனு வந்து பாத்தீங்கன்னா இஷ்வாக்கு கொடுக்குறார். இஷ்வாக்கு பாத்தீங்கன்னா ரகு வம்சத்தினை சேர்ந்தவர். ரகு வம்சத்துல நமக்கு தெரியும் ராமச்சந்திரர் பிறந்தாருன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி வந்து ஒருத்தர் கையில இருந்து ஒருத்தர் கையில வந்துச்சு இல்லையா. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா சத்தியயுகத்துல இருந்து திரேதாயுகம், இந்த உலகம் படைக்கிறதுக்கு முன்னாடியே சூரிய தேவருக்கு கொடுத்தாரு. அதுக்கடுத்து திரேதாயுகத்துல பாத்தீங்கன்னா ரகு வம்சத்து அவங்களுக்கு போயிருக்கு. அப்ப நடுவுல என்ன ஆச்சுன்னா இந்த சங்கிலி தொடர் வந்து விட்டு முறிஞ்சு போச்சு. அதனால பகவான் கிருஷ்ணரே வந்து பாத்தீங்கன்னா துவாபர யுகத்துல வந்து மறுபடியும் பேசுறார். சொல்லி கொடுத்துட்டு போன பகவத்கீதைய மறுபடியும் வந்து பேசுறார். ஓகே, யார் கையில? 5000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அர்ஜுனன் கிட்ட வந்து பேசுறார். அதை வந்து பேசிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜசயோர் விதுகு சகாலேனக மகத்தோ யோக நஷ்ட பரந்தபா. ஸோ அதுக்கு என்ன சொல்ற, அதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாகவே நம்ம பெறணும். ஏன்னா அப்படி சங்கிலி தொடர் இல்லாத நம்ம கிடைச்சோம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருக்கிறது இருக்காத மாதிரி கிடைக்காது. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லைடு என்ன பார்த்தோம்? பகவத்கீதா ஆஸ் இட் இஸ்ன்றத பார்த்தோம். பகவத்கீதா உண்மை உருவில், அதுதான் தமிழ்ல. எப்படி வந்து பகவானால பேசப்பட்டதோ அதுல வந்து யாருமோ கொஞ்சம் கூட்டவும் செய்யல, குறைக்கவும் செய்யாம இருக்கிறத இருக்கிற மாதிரி வந்து சொல்லி கொடுக்கறது வந்து தான் அந்த பகவத்கீதா உண்மை உருவில். அதனால பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து பகவத்கீதை எழுதியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம எதை படிக்கணுன்றது வந்து கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். பகவத்கீதா உண்மை உருவில் தான் படிக்கணும். ஏன் படிக்கணுன்ற காரணத்தை நம்ம தெரிஞ்சோம். வேற கொடுத்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா கடவுளை புரிஞ்சுப்பாங்க, பட் அவங்களுடைய ஓன் இன்டர்பிரிட்டேஷன் கொடுப்பாங்க. ஓகேவா? அவங்களுடைய சொந்த இன்டர்பிரிட்டேஷன் கொடுப்பாங்க. அது வந்து தவறு. ஏன்னா நம்மள வந்து தவறா கைடு பண்ணிட்டு போகும். அந்த சூழ்நிலைக்கு நம்ம மனோபாவத்துக்கு ஏத்த மாதிரி ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா அது தவறு. நம்மளுடைய நோக்கமும் தவறா போயிடும்ன்றதுனால கடவுள் என்ன பண்ணாரு, பரம்பரை மூலமா கொடுக்குறாரு. நம்ம உதாரணத்துக்கு இது நல்லா சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஒரு உதாரணம். நம்ம நடைமுறை வாழ்க்கையில வந்து என்ன பண்ணுவோம், நம்ம பசங்களோ சரி, நம்ம 10th படிக்கும்போது என்ன பண்ணுவோம், நம்ம ஊர்ல வந்து எந்த டீச்சர் வந்து நல்லா டியூஷன் சொல்லி கொடுக்குறாங்க, எங்க போனா வந்து பசங்க எல்லாம் நல்ல மார்க் எடுக்கிறாங்க, அந்த டீச்சரையும் வாத்தியாரும் பிடிச்சி தேடி பிடிச்சி அந்த டியூஷனுக்கு போடுவோம் இல்லையா. அது மாதிரி த பெஸ்ட் யூனிவர்சிட்டி நம்ம பகவத்கீதா ஆன்மீகத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த 4 அதுக்கு அடுத்த ஸ்லைட்ல இருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் யூனிவர்சிட்டி யாருன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ பகவான் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா 4 சம்பிரதாயங்களை கொடுத்துருக்காரு. இங்கே வந்து பிரம்மா, லக்ஷ்மி, சிவன், சனத்குமாரர்கள். ஓகேவா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர் பாருங்க. இந்த மேல இருந்து இந்த ரைட் ஹேண்ட் சைட்ல உங்களுக்கு எல்லாம் இருக்கும் பாருங்க. கோலோகல விருந்தாவனம், தாமரை பூ நடுவுல வந்து கிருஷ்ணர் ராதா இருக்கிற மாதிரி தெரியுதா. அதுக்காக வந்து பிரம்மா, பிரம்மாக்கு நாலேஜ் கொடுக்குறாரு. பிரம்மா கையில இருந்து யாருக்கு வர்றாரு? நாரதர். நாரதர் வந்து வேதவாசர். அப்புறம் நம்ம குரு பரம்பரைக்கு இங்க ஒரு அரியணையில உட்கார்ந்துட்டு இருக்கிறது வந்து நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதா. இவருடைய கருணையினாலதான் நமக்கு பாத்தீங்கன்னா இந்த சான்ஸ்கிரிட்ல இருக்கிற அந்த உரையாடல், இது வந்து ஒரு சமஸ்கிருத மொழியில 45 நிமிஷம் வந்து அந்த குருஷேத்திர போர்ல வந்து உரையாடல் நடந்துச்சு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கு இல்லையா. அதை வந்து இவர் வந்து இங்கிலீஷ்ல மொழி பெயர்த்தாரு. அது இப்ப பல மொழியில வந்து டிரான்ஸ்லேஷன் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இப்படிதான் நம்ம வந்து இதை வந்து சங்கிலி தொடர் முறியாம நம்ம வாங்கிக்கணும், சரியான நபர்கிட்ட இருந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வீட்டில் இல்லைன்னா கூட இஸ்கான் பப்ளிகேஷன் பகவத்கீதா உண்மை உருவில் அதை வாங்கி வச்சுக்கணும். இந்த 4 சம்பிரதாயம் இருக்கு இல்லையா. இது பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாவை வந்து சில பேர் வழிபடுவாங்க. அவருடைய கொள்கைகளை வந்து மத்வாச்சாரியார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. லக்ஷ்மியை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க ஸ்ரீ பரம்பரை, அதாவது ராமானுஜாச்சாரியார். அப்புறம் சிவனை வந்து ஃபாலோ பண்றவர் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சுவாமி. அப்புறம் சனத்குமார்கள் 4 பேர் இருக்காங்க இல்லையா. அவங்கள ஃபாலோ பண்றது வந்து நம்பக ஆச்சாரியார். இந்த மாதிரி நிறைய கேட்டகரியில ஜனங்க இருக்கிறாங்க, நிறைய பக்தர்கள் அதை ஃபாலோ பண்றாங்க. பட் இதுல எது பெஸ்ட்? நம்ம பசங்களுக்கு நம்ம எப்பவுமே பெஸ்ட் தானே கொடுப்போம் இல்லையா. அது மாதிரி பாத்தீங்கன்னா பிரம்ம
பிரம்மா கையில இருந்து ஃபாலோ பண்ணது மத்வாச்சாரியார். மத்வாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பிறகு அந்த குரு சீட பரம்பரையில தான் பாத்தீங்கன்னா நம்ம சைத்தன்ய மகாபிரபு பிறக்கிறார். நம்மளுடைய பகவத்கீதை ஃபர்ஸ்ட் சில பக்கங்கள் திருப்பின அந்த இடத்துல வந்து அந்த தலைமுறைகள் எப்படி எல்லாம் வந்துச்சுன்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ சைத்தன்ய மகாபிரபு வந்ததுனால இதை வந்து பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நம்ம இந்த இஸ்கானை ஃபாலோ பண்றதுனால நம்மளும் வந்து இது கீழே வரோன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இது வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण। श्री भगवान उवाच बहुनी मे व्यतीतानि जन्मानि तव अर्जुन तान् अहं वेद सर्वाणि न त्वं वेत्त परन्तप। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மனுஷன்ல 2 வகையான மனிதர்கள் இருக்காங்க. தேவ குணம் கொண்டவர்கள், அசுர குணம் கொண்டவர்கள். இந்த அசுர குணம் கொண்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாத்திகவாதிகளா இருப்பாங்க, கடவுளை நம்பாதவங்க. பட் அவங்க அந்த பகவத்கீதைக்கு உரை எழுதுவாங்க. அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா கிருஷ்ணர் வந்து ஒரு சூப்பர் மேன் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அதனால அவர் அந்த செயல்களை செய்யறாருன்னு நினைச்சு அவங்க அந்த விளக்கத்தை கொடுப்பாங்க. ஓகேவா? பட் ஆக்சுவலி கடவுள் வந்து பாத்தீங்கன்னா சச்சிதானந்த விக்கிரகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அவருடைய சரீரம், அவர் ஏன் தோன்றாரு என்னன்றதை நம்ம அதுக்கு வர ஸ்டைல பார்க்கலாம். அவருடைய தேகத்துக்கும் நமக்கும் இருக்கிற தேகத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம தேகம் வந்து அழியக்கூடியது, பஞ்சபூதங்களால் ஆனது. அவருடைய உடம்பும் சரி பாத்தீங்கன்னா ஆத்மாவுக்கும் வேற வித்தியாசமே இல்லை. அது வந்து டிரான்சிடென்டல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த இடத்துல வந்து பகவான் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காரு இல்லையா? அர்ஜுனன் கிட்ட வந்து பேசுறாரு. இது வந்து காலங்காலமா வந்துச்சுன்னு சொல்றாரு இல்லையா? சரி என்னப்பா நீ சொல்ற, நானும் நீயும் பக்கத்துல இருக்கிறோம். நீ வந்து பாத்தீங்கன்னா நான் அப்ப சொன்னேன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் எல்லாத்தையும் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது இல்லையா? மாயைக்குள்ள உட்படுறாரு. அவருடைய அசோசியேட்டா அங்க வந்து இருக்கிறார், ஃப்ரெண்டா இருக்கிறாரு. பட் கடவுளுக்குடைய தேகம் சொன்னோம் இல்லையா? இப்ப வந்து அவருக்கு வந்து உடம்பு வந்து டிரான்சிடென்டல் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவர் வந்து எதையும் மறக்க மாட்டாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வந்து அவருக்கு பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் எல்லாமே அவருக்கு தெரியும். நமக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 4 நாளுக்கு முன்னாடி நம்ம என்ன சாப்பிட்டோம், என்ன பேசணும்ன்றதே நமக்கு மறந்துடுது. நம்ம அவ்வளவு அளவுக்கு அதி புத்திசாலிகளா நம்ம இருக்கிறோம் இல்லையா? சோ நான் அது மாதிரி அர்ஜுனன் வந்து நீ என்னப்பா கதையெல்லாம் விடுற, இப்ப நீ நானும் இங்க இருக்கிறோம் தானே அப்படின்னு சொல்றாரு. இல்லப்பா, இது மாதிரி எல்லா தோற்றத்தையும் நான் தான் தோற்றுவிச்சேன், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல விளக்குறார். கடவுளை வந்து இங்க பாத்தீங்கன்னா வைடூரிய கல்லுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது கல்லு ஒண்ணுதான், பட் நிறங்கள் மாறிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் ஒருத்தர் தான், பட் நிறைய அவதாரங்கள் எடுத்து வர்றார். யாருக்கோசம் பாத்தீங்கன்னா நம்மளெல்லாம் வந்து ரட்சணை பண்றதுக்கோசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அவர் எப்பவுமே நவ யவ்வனமா தான் இருக்கிறாருன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எங்கேயுமே நம்ம வயசான போட்டோவை நம்ம பார்த்தது இல்லை இல்லையா? அதை வந்து அவருக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசங்களை இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஓகே, அதுக்கு அடுத்த ஸ்லைட்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அதாவது நம்ம ஒரு நாள்ல வந்து 24 மணி நேரம் இருக்குன்றது நமக்கு தெரியும் இல்லையா? அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யுகங்கள்ல வந்து 4 யுகங்கள் இருக்குன்றத நம்ம நேத்தும் பார்த்தோம். அதாவது சத்திய யுகா, திரேதா யுகா, துவாபர யுகா, கலியுகா. இப்ப பாத்தீங்கன்னா சாயங்காலமும் சாரி காலையில வந்து ராத்திரியும் நடுவுல வந்து சாயங்காலம் சந்தியா பொழுதுன்னு சொல்லிட்டு நம்ம சாதாரணமா பேசுவோம் இல்லைங்களா? அது மாதிரி இந்த பாத்தீங்கன்னா 2 யுகத்துக்கு நடுவுல ஒண்ணு இருக்கிறத வந்து மீட் பண்ற டைம், சத்திய யுகம் முடிகிற இடமும் திரேதா யுகம் தொடங்குற இடத்தையும் வந்து சந்தியாசன்னு சொல்றாங்க. அது மாதிரி இந்த 4 யுகங்களுக்கு நடுவுல வந்து 3 சந்தியாஸ் இருக்கு. இது சேர்ந்தது வந்து திவ்ய யுகம் சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? திவ்ய யுகம் இது மாதிரி 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்த ஒரு மன்வந்திரம். ஓகேவா? இந்த மன்வந்திரம் பாத்தீங்கன்னா 14 மன்வந்திரங்கள் சேர்ந்து அது ஒரு கல்பம். அப்புறம் பாத்தீங்கன்னா 36,000 கல்பம் சேர்ந்த பிரம்மாவின் ஆயுள். ஓகேவா? இது புரிஞ்சுச்சா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஓகே,
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவின் வாழ்க்கை நாட்கள்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் லைன் பாருங்க, 155 ட்ரில்லியன் இயர்ஸ் ஆகுது. ஓகே, பிரம்மாவின் வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா 155 ட்ரில்லியன் இயர்ஸ். இப்போ அந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மனுஷனுடைய வாழ்க்கை வந்து 100ன்னு கால்குலேட் பண்ணியிருக்காங்க. பட் வந்து ஆவரேஜா அவன் வாழ்றது வந்து 60 இல்லையா? ஸோ இந்த 155 ட்ரில்லியன் இயர்ஸ்ல வந்து அவர் எப்படி அவருடைய நொடிகள் நேர 1 ஹவர்ஸ்ல எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். இந்த கலியுகத்துல நம்ம ஏற்கனவே 5117 வருஷம் போயிடுச்சு. இந்த கலியுகத்தினுடைய டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 4,32,000. இதுல வந்து நம்ம மைனஸ் பண்ணினோம் 5117 வருஷம். ஓகேவா? ஸோ ஒரு நிமிஷம் பார்க்கலாம். ஒரு நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கம்பேர் பண்ணனா நம்மளுடைய 1,00,000 ஆண்டுகள் வந்து அவருடைய ஒரு நொடி. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அவருடைய ஒரு நிமிடம் பாத்தீங்கன்னா இன்ட்டு 60 போட்டுக்கோங்க. ஸோ 60,000 ஆண்டுகள் இல்லையா? 6. ஓகே, ஸோ அதுக்கு இன்ட்டு 60 போட்டுக்கிட்டா நமக்கு என்ன ஆகுது? அத்தனை ஆண்டுகள் வருது இல்லையா? ஸோ அதை இன்ட்டு 60 போட்டுட்டா 8,640 பிளஸ் அந்த சூன்யத்து கவுண்ட் பண்ணிக்கணும் நம்ம இல்லையா? ஸோ அவ்வளோ நாட்கள் இருக்கு. ஸோ அவர் ஒரு பகல் பொழுது வந்து எவ்வளோ அளவுக்கு நீண்டு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சிம்பிளா நம்ம இங்க என்ன புரிஞ்சுக்கலாம்னா பிரம்மாவின் ஒரு நொடி வந்து நம்மளுடைய 1,00,000 ஆண்டுகள். இதை மாத்திரம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ டோட்டலா அவருக்கு வந்து 155 ட்ரில்லியன் இயர்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் எப்படி தோன்றினார், ஏன் தோன்றினார்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। अजोपि सन्नव्यात्मा भूतानां ईश्वरो अविसन् प्रकृतिं स्वाम् अधिष्ठाय सम्भवामि आत्ममायया। हरे कृष्ण माताजी। இங்க அவருடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா திவ்யமானது, அது அழிவற்றது. அதுதான் நம்மளோட வித்தியாசம். நம்மளுடைய உடம்பு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது, அழிவற்றது. பட் நம்ம ஆத்மா வந்து அழிவு இல்லாததுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. ஓகேவா? அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சுய விருப்பத்தால தனக்கு ஏத்த மாதிரி வராரு. ஓகேவா? தன்னுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி வராரு. அவர் வந்து அஜாகன்னு சொல்றோம். ஏன்னா அன்போன், அவருக்கு பிறப்புன்றதே தேவையில்லை. ஓகே, ஸோ அவர் எப்படி நினைக்கிறாரோ, எந்த மாதிரி நினைக்கிறாரோ அது மாதிரி வராரு. ஓகேவா? ஸோ அப்படி எத்தனையோ காலங்கள் வாழ்ந்தா கூட இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு வயசு ஆகுறதே இல்லை. எவ்வளவு மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா 25 வயசு பையன் இருக்கிற மாதிரி போட்டோவை தான் நம்ம பாக்குறோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல அவருடைய தோற்றம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா துவாபர யுகவுடைய எண்டுல வந்து பிறக்கிறார். அதாவது 28வது மில்லினியம் 8வது மனு இருக்கும்போது பிறக்கிறார். ஓகேவா? யாருக்கு பிறக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா வசுதேவர் அண்ட் தேவகி மாதாக்கு. இந்த நம்மளுடைய குழந்தைகள்லாம் ஒருத்தருடைய ஒரு அப்பா அம்மா அவருடைய சேர்க்கை, அதனால வந்து குழந்தை பிறக்குது. இங்க பாத்தீங்கன்னா வசுதேவருடைய இருதயத்திலிருந்து ஒரு வெளிச்சம் வந்து தேவகி மாதாவுடைய இருதயத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது அந்த வெளிச்சம். அப்புறமா வந்து அந்த வெளிச்சம் வந்து கருவுக்கு போயிட்டு வளருது. ஸோ இது வந்து இந்த பிறப்பு வந்து நம்ம வந்து சாதாரணமா நினைக்க கூடாது. ஓகேவா? இது திவ்யமானது. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிருஷ்ணர் வந்து அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நடக்குது. அதாவது 6 குழந்தைகள் பிறந்து இறந்துடுறாங்க. அந்த 6 குழந்தைகள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற 6 விஷயங்கள். அது யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. நம்ம கிட்ட தேவையில்லாத 6 அனர்த்தங்கள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. காம் काम क्रोध लोभ மோக மத மாச்சரிய இல்லைங்களா, லோபா. இந்த 6 விஷயங்கள் வந்துதான் அந்த 6 குழந்தைகளை வந்து ரெப்ரசன்ட் பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம நல்லா அனலைஸ் பண்ணிக்கணும். அந்த தேவகி மாதாவுடைய கருவறையில வந்து போயறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு? 6 அனர்த்தங்களை வந்து போக்கினார் இல்லையா? அது மாதிரி நம்மளுடைய இருதயத்துல கிருஷ்ணர் வரணும்னா நம்ம கிட்ட இருக்கிற அனர்த்தங்களை போக்கணும்ன்றதா இந்த இடத்துல நம்மளுடைய டேக் ஹோம் மெசேஜ். ஓகேவா?
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது வந்து யாரு? பலராமர். பலராமரை என்ன பண்ணாரு? மூத்தவரா பிறந்தார். பலராமர் யாரும் இல்ல. ராம அவதாரத்துல லக்ஷ்மணா வந்தவர் தான் இங்க வந்து ராமரா இருந்தார். அங்க வந்து தம்பியா இருந்து நான் சேவை பண்ணேன். அடுத்த ஜென்மத்துல எல்லாம் நான் தம்பி ரோல் பிளே எல்லாம் பண்ண மாட்டேன். உனக்குனா மூத்தவனா தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதனால அவருக்கு முன்னாடி இங்க வந்து பலராமரா பிறக்கிறாரு. அவரும் பாத்தீங்கன்னா அந்த கருச்சிதைவு மாதிரி அந்த கம்சனுக்கு காமிச்சிட்டு அங்க இருந்து அந்த கரு வந்து பாத்தீங்கன்னா யோகமாயா சக்தியால கிருஷ்ணருடைய ஆணைப்படி என்ன பண்றாங்க, அவங்க வந்து ரோஹிணி மாதா வந்து நந்த மகாராஜாவோட மனைவி. நந்த மகாராஜாக்கு சில மனைவிகள் இருக்காங்க. அதுல வந்து ஒருத்தவங்க வந்து ரோஹிணி மாதாவுடைய கருவறையில போயிட்டு பலராமல் வளர்றார். ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது 8வது குழந்தையா வந்து ஹரே கிருஷ்ணா, 8வது குழந்தையா வந்து தேவகி மாதாவுடைய வயிற்றுல இந்த குழந்தை வளர்ந்துட்டு வருது. ஓகேவா? சோ இது இந்த மைண்ட்ல இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த ஸ்லைட்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா என்ன தெரியுது? ஒரு தங்க ரதம் தெரியுது. தங்க ரதத்துல ஒருத்தன் வந்து ஒரு வாளை வீசி வெட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணியுடைய முடிய வச்சிருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த மனிதன் வந்து கம்சா. அவனுடைய தங்கச்சி தான் தேவகி மாதா. ஓகே, முடிய பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க தேவகி. அங்க வந்து கோல்டன் கலர் ட்ரெஸ்ல போட்டுட்டு இருக்காரு இல்ல, கையை தடுத்துட்டு. அவர் தான் நம்மளுடைய வசுதேவர். இது என்னைக்கு நடக்கிற சம்பந்தம் நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா, அவங்கள தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து ஊர்வலமா கூட்டிட்டு போறாங்க. ஊரை எல்லாம் கூப்பிட்டு காமிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மதுரா ஃபுல்லா அந்த நகரத்தை வந்து காமிக்கணும்னு கூட்டிட்டு போறார். அங்க திடுதிப்புன்னு ஒரு அரசியல் வாக்கு கேக்குது. என்னன்னு கேக்குதுன்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய மரணம் வந்து உங்களுக்கு பிறக்க போற 8வது குழந்தைனாலன்னு வருது. அசிரீரியர், மனிதன் அல்லாத ஒரு சத்தம், அதுதான் அசிரீரியர் வாக்குன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அவனுக்கு என்ன ஆச்சு? மனம் புத்தி பேதலிடுச்சு. அச்சச்சோ, நான் எனக்கு மரணம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், என் தங்கையோட குழந்தைனாலதானே எனக்கு வரப்போகுது, அதனால அவங்களை கொன்னுடுறேன்னு சொல்லிட்டு கத்தி தூக்குறார். வசுதேவர் கணவன் இல்லையா, தன்னுடைய பத்தினியை வந்து காப்பாத்துறது ஒரு தர்மம். அதுக்கோசம் உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? அவங்கள ஒண்ணும் கொல்லாத, குழந்தை தானே பிரச்சனை, அந்த குழந்தைய வந்து உனக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த ஐடியா நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறார். ஓகேவா? சோ ஒத்துக்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன ஆகுது? ஜெயில இருந்தாங்க. 6 குழந்தை கதை என்ன ஆச்சுன்னு பார்த்தோம். 7வது அங்க போச்சு. 8வது பிறக்கும் போது என்ன பண்ணாங்க? கடவுள் வந்து பிறக்கிறாரு. எப்படி பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நம்மளுக்குலாம் தெரியும், குழந்தை பிறந்தா பேன் கத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல பிறக்கும் இல்லையா, இது வந்து ஜெயிலுக்குள்ள பிறக்குது இந்த குழந்தை. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிறப்பை இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும்னு சொல்லிட்டு தேவர்கள்லாம் எல்லா லோகத்துல இருந்து அந்த ஜெயிலுக்குள்ள வந்துட்டாங்க. யூஸ்வலி யாரும் ஜெயிலுக்கு போகணும்னு விருப்பப்பட மாட்டாங்க இல்லையா? மதுரா ஜெயில என்ன ஆகுது? கிருஷ்ணர் பறக்க போறான்னு தெரிஞ்சுட்டு பிரம்மா, சிவா, இந்திரா எல்லாரும் எங்க வந்துட்டாங்க? அந்த ஜெயிலுக்கு வந்துட்டாங்க, அந்த காட்சியை பார்க்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து குழந்தை பிறக்கிறாரு. அவர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிரிச்சிட்டு ஆடை ஆபரணங்களோட பிறக்கிறாரு. அதை பார்த்துட்டு தேவகி மாதா, டே என்னப்பா நீ இப்படி இருக்கிற, கம்சனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ சின்ன பிள்ளையா இருந்தேன்னா எங்கேயாவது துணியில சுத்தி மறைச்சு வச்சிருவேன், இப்படி பிரம்மாண்டமா இருக்கிறியே. அவர் 4 கை ரூபத்துல வந்து தோன்றுவார் இல்லையா? ஸோ இப்படி இருக்கிறியேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இம்மிடியேட்டா அந்த குழந்தை வந்து சின்னதா ஆயிடும். அப்புறம் வந்து எனக்கு கூட்டிட்டு போயிட்டு நந்த மகாராஜா வீட்டுல விட்டுடுங்க, அங்க பிறந்திருக்க பெண் குழந்தைய நீங்க எடுத்துட்டு வந்துடுங்கன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவங்களும் போவாங்க. எப்படிப்பா போறது, என்ன தமாஷா பண்றியா, எங்க கையெல்லாம் வந்து சங்கிலியால கட்டி இருக்குது, இங்க பாரு இரும்பு கம்பி போட்டு எத்தனை காவலாளி இருக்காங்க அப்படிலாம் நந்த மகாராஜா கேட்க, அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து சங்கிலி ஆட்டோமேட்டிக்கா கலண்டிடும். கதவு வந்து தானா திறக்கும். அங்க இருக்கிற காவலாளிகள்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஆழ்ந்த நிதிரையில இருப்பாங்க. ஓகேவா? ஆழ்ந்த நிதிரையில இருக்கிறதுனால என்ன ஆகும், இவர் போவார். வெளியே போனா என்ன ஆகும், ஜோன்னு மழை கொட்டும். அப்ப வந்து நம்ம ஆதிசேஷன் இல்லையா, பலராமர் வந்து நாகமா வந்து கொடை மாதிரி இருப்பார். சோ அங்க போற வழியில யமுனை நதிக்கரை வந்து ரொம்ப சந்தோஷம். கிருஷ்ணருக்கு வந்து எனக்கு சேவை பண்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, தனக்கு வந்து வழி விடுவாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசை, கிருஷ்ணர் போறாரு இல்லையா, அவருடைய பாதத்துக்கு நான் சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் இப்படி தலையில தூக்கிட்டு போவாரு. அது வந்து வழுக்கும். என்னடா நான் நல்லா தானே புடிச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு நான் இவருக்கு வசுதேவருக்கு அவர் கிருஷ்ணருக்குடைய என்ன ஒரு ஆசைன்னா, அந்த நதியோட ஆசையை பூர்த்தி பண்ணணும். அதுக்கு என்ன ஆசை, தன்னுடைய திருப்பாதத்தை தொடணும்
இல்லையா, ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்குறார். சோ ஒவ்வொருடைய பக்தர்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி பண்றதுதான் கிருஷ்ணருடைய ஆசைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பக்தர் வந்து தூய பக்தர்களா இருக்கணும். அந்த பக்தர்கள் பண்ணக்கூடிய பக்தி எப்படியாப்பட்ட பக்தின்னா அன்அலாய்ட் டிவோஷனல் சர்வீஸ். ஓகேவா, அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது கலங்கமற்ற பக்தி, கலப்படமற்ற பக்தி. ஓகேவா, அப்படி இருந்தாதான் கடவுள் வந்து என்ன பண்ணுவாரு, அந்த பக்தர்களுக்கோசம் என்னன்னாலும் பண்ணுவார் இல்லையா. கிருஷ்ணர் நம்ம இருதயத்துக்குள்ள வர்றதுதான் கஷ்டம், வந்தா வந்து போக மாட்டார். ஓகே, அவர் பக்த வட்சலா இல்லையா. சோ அது மாதிரி வராரு. அங்க இருந்து பெண் குழந்தை எங்க தூக்கிட்டு வந்துடுறாங்க இல்லையா. அதுக்கு அடுத்தது என்ன ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். அவர் வந்து கம்சனுக்கு வந்து தகவல் போகுது இல்லையா. அவங்களும் கேட்குறாங்க, எத்தனையோ முறை மன்றாடுறாங்க, இது பெண் குழந்தை தானே, உன்னை கொல்ல போறது வந்து ஆண் குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இருந்தாலும் வந்து மனசு ஒப்பல. அதனால வந்து அவங்க அதை கொல்றாங்க. கொல்லும்போது அது வந்து யாரு, துர்காதேவி, சக்தி இல்லையா. நீ வந்து தெரியாதனமா என்னோட காலை பிடிச்சிட்ட, அதனால உன்னை மன்னிச்சு விட்டுடுறேன். இப்படி காலை பிடிச்சி இப்படி தூக்கி போடுவார், தன் வாளால கட் பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து காலை பிடிச்சதுனால உன்னை சமாபனம் பண்றேன், மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேல போயிட்டு அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உன்னை கொல்ல போறவன் ஆல்ரெடி பறந்துட்டான். ஓகே, அவன் வந்து விருந்தாவனத்துல வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு க்ளூ இன்ட்டு வேற கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஓகே, சோ நம்ம இந்த கதைக்கு வரலாம். இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா யதா யதா ஹி தர்மஸ்ய. ஓகே, கடவுள் வந்து ஏன் அவதாரிக்கிறார், அவதாரம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா மேலே லோகம், அதாவது கிங்டம் ஆஃப் காட் கிட்ட இருந்து கீழே இறங்கி வர்றார். கீழே இறங்கி மேல இருந்து தன்னுடைய இருப்பிடமான கோலோக்களை இருந்து கீழே இறங்கி வராரு. அதுதான் இறங்கி வருதல், அதுதான் அவதாரம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் வராங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் வந்து எப்பெல்லாம் வந்து அதர்மம் தலை தோங்குதோ தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கும் மெயினா வர்றது எதுக்குன்னு தன்னுடைய பக்தர்களை வந்து காப்பாத்துறதுக்கோசமும் அசுரர்களை வந்து அழிக்கிறதுக்கோசம். இந்த இடத்துல மெயினா பாத்தீங்கன்னா தேவகி மாதாவை வந்து காப்பாத்துறதுக்கோசம் வராரு. வந்தமேன்னு சொல்லிட்டு கம்சனையும் வந்து சம்மாரம் பண்ணிட்டு அப்புறம் வந்து அதர்மத்தை இந்த கம்சன் என்ன பண்ணா, அவருடைய அப்புறா உயிரோட இருக்கும் போதே வந்து உக்ரசேனாவை ஜெயில போட்டு இவர் வந்து அரசாட்சி பண்ணிட்டு வந்தார். நல்லவர் கையில வந்து ஆட்சி கிடைக்கணும்னு சொல்லிட்டு உக்ரசேனாவை தன்னுடைய தாத்தாவை வந்து அரசாட்சி பண்ண விட்டார். அது மாதிரிதான் இந்த பகவத்கீதையில கூட பாத்தீங்கன்னா யுதிஷ்டன் வந்து தூய பக்தன், நல்லவன் இல்லையா. அவன் கையில இந்த நாடு வந்து அரசாளப்பட வேணும்னு சொல்லிட்டு தான் அவர் இந்த பகவத்கீதை எல்லாம் பேசுறாரு, பண்றார். இந்த ஓகேவா, துரியோதன் கிட்ட வந்து போகக்கூடாது, அவன் தீயவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா, இந்த 3 காரணங்களுக்கோசம் பகவான் வராரு. ஓகே, சோ பரித்ராயான சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எப்பெல்லாம் வருவாரு, யுக யுகம் தோறும் வருவேன் தன்னுடைய பக்தர்களை காப்பாத்துறதுக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. சோ இப்ப நமக்கு ஒரு டவுட் வரும், நான் ஏன் கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. சோ நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ கிருஷ்ணர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன, முழு முதற் கடவுள் இல்லையா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட், சர்வ காரணம், எல்லா காரணங்களுக்கு காரணமானவர் வந்து நம்ம பகவான் கிருஷ்ணர் இல்லையா. அவர்கிட்ட இருந்து வந்த பிரிந்த ஆத்மாக்கள் தான் நம்ம. ஓகேவா, சோ நம்மளோட சொந்த இருப்பிடத்துக்கு நம்ம போகணும், பிறப்பு இறப்பு சுழற்சிக்குள்ள இருந்து வெளியே வரணும்னு நம்ம அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும், ஜென்ம கர்மச்ச மே திவ்யம், அவருடைய தோற்றம், அதாவது பிறப்பு, அவருடைய லீலைகள். யார் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் இந்த சம்சார சாகரத்துல இருந்து விடுதலை அடையிறான். இப்ப நம்ம வந்து இந்த முடிவு எடுக்கணும், நான் அடுத்த ஜென்மத்துல பறக்கணுமா வேணாமா, இல்லப்பா எனக்கு இந்த ஜென்மமே போதும்னு அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய பக்தியை வந்து தீவிரமா பண்ணிக்கலாம். இவன் தான் பக்தி பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடவுள் வந்து எந்த பாராபட்சமும் பாக்குறது இல்ல, எல்லாரையும் சமமா தான் பாக்குறாரு. ஓகேவா, நம்ம அவரை எப்படி பாக்குறோமோ, எப்படி நம்ம சரணடைகிறோமோன்றது வந்துதான் நம்மளுடைய பிரச்சனை. பட் அவர் வந்து எல்லாரையுமே சமமா பாக்குறாரு. பட் பக்தர் வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா அவங்களை வந்து பாத்துக்கிறாரு. ஓகே, ஏவம் யோ வேதி தத்வதா தெக்வா தேகம் புனர்ஜென்ம நைத்திமாம் ஏதி சோ அர்ஜுனா. சோ வந்து மறுபடியும் பிறக்கிறது இல்லை, என்னுடைய நித்திய லோகத்தை அடைகிறான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றார். ஓகேவா, சோ நம்ம 17ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா தாமோதர மாசம், கார்த்திகை மாசம் தாமோதர ஆர்த்தி பண்ணணும். ஓகேங்களா, சோ இந்த ஸ்டோரி இந்த இடத்துல இந்த மாசங்கள் இருக்கிறதுனால நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா நெய் தீபம் காமிக்கணும்.
எப்படி நெய் தீபம் காமிக்கணும்னா இந்த பிக்சர் இருக்கிறதுனால அந்த அதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ பாதத்துக்கு வந்து 4 முறை காமிக்கணும். தொப்புளாண்ட வந்து 2 முறை நெய் தீபம் சுத்தி இப்படி காமிக்கணும். முகத்துக்கு வந்து 3 முறை காமிக்கணும். இப்படி ரவுண்ட் ரவுண்டா 3 முறை. அப்புறம் ஃபுல்லா அவருடைய உடம்புக்கு வந்து 7 முறை இப்படி காமிக்கணும். ஓகேங்களா? இது தாமோதர அஷ்டகம் ஒன்று இருக்கு யூடியூப்ல, அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை பாடிக்கிட்டு நம்ம இந்த ஆர்த்தியை பண்ணணும். சரிங்களா? இதை வந்து தாமோதர லீலைன்னு இருக்கு. நம்ம கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் ஆயிட்டு நம்ம பண்ணலாம். இன்னைக்கு கிளாஸே வந்து நிறைய இன்னும் கொஞ்சம் ஸ்லைட்ஸ் இருக்கு. ஓகே. ஓகே. கிருஷ்ணருக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு இதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இருந்தாலும் லைட் டச்சப் பண்ணிடலாம். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா 3 நமக்குள்ள வந்து 3 லேயர் இருக்கு. நம்ம நேற்று படிச்சோம் சொன்னமே, யாராவது சொல்ல முடியுமா? கிராஸ் பாடி, சப்டல் பாடி, இருதயத்துக்குள்ள. நீங்க இல்ல மாதாஜி, மாதாஜி ஹரே கிருஷ்ணா, நீங்க வேணாம், வேற பக்தர்கள் சொல்லட்டும். மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர்டு டீச்சர், எவ்வளவு அளவுக்கு ஆக்டிவா இருக்காங்க. நீங்க எல்லாம் எவ்வளவு கான்ட்ரிபியூஷன் பண்ணணும் இல்லையா? ஷீ இஸ் a very young and energetic lady, dedicated lady. மாதாஜி பாருங்க, எல்லாத்துக்கும் முன் வந்து ஆன்சர் பண்றாங்க. நம்ம எல்லாரும் அமைதியா இருந்தா எப்படி? சொல்லுவாங்க மாதாஜி, அவங்க இப்பதானே ஜாயின் பண்ணிருக்காங்க. இல்ல அதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நாளையில இருந்து டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுவாங்க இல்லையா? எல்லாரும் ஒரு ரோல் மாடல், நம்ம அவங்கள பார்த்து ரோல் மாடல், நம்ம அவங்கள பார்த்து அவங்கள வந்து பின்பற்றணும். சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி சூக்ஷ்ம உடல். சரி மாதாஜி, கரெக்டா சொன்னீங்க. சோ கிராஸ் பாடி அண்ட் ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு, ஆத்மா. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. சோ அந்த ஆத்மா இருக்கு இல்லையா? சோ கடவுளுக்கு வந்து இதுல எதுவுமே வித்தியாசம் இருக்கிறது இல்லை. அவர் வந்து எல்லாமே திவ்யமானது, அவர் வந்து நித்தியமானவர், நம்ம வந்து தற்காலிகமானவர்கள். நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா 3 மாயைக்குள்ள உட்பட்டு இருக்கிறவங்க. அவர் வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், நிர்குணா. ஓகேங்களா? மாயையை அவர் கண்ட்ரோல் பண்ணுவார், மாயை வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. அதனால நம்ம கொஞ்ச நேரம் கோவமா இருக்கிறோம், கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கிறோம் அப்படி இல்லையா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீன்ல இந்த பிக்சர் என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து எதெல்லாம் இருக்கக்கூடாது, எதுல இருந்து வெளிப்பட்டு வரணுன்றதை இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஓகே. ஸோ பற்றுதல், பயம், கோபம், இவற்றிலிருந்து நம்ம எப்படி விடுதலை படணும்னா முழுவதும் விடுதலைப்பட்டு, இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னில் நிலைத்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். ஸோ இதெல்லாம் பண்ண என்ன ஆகும்? நமக்கு தூய்மை அடையணும். இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆயினர். ஓகேவா? ஸோ நம்மளும் நம்ம இருதயத்தில் இருக்க கலங்கங்களை போக்கணும் ஃபர்ஸ்ட். அப்புறம் அவருடைய நாம ரூப குண லீலைகளை வந்து ருச்சி வரணும். அது வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? டெய்லி வந்து நாமஸ்மரணம் பண்ணணும். ஓகே, நாமஸ்மரணம் பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த 16 வார்த்தைகள் கொண்ட மகா மந்திரத்தை வந்து நல்லா சத்தமா வந்து உச்சரிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு 16 மாலைகள் வரையும் மினிமம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்லியிருக்காரு. இப்படி பண்ண நம்ம இருதயத்தில் இருக்க எல்லா அனர்த்தங்களும் போகும். அப்போ வந்து என்ன ஆகுது? நம்ம இருதயம் ரொம்ப சாஃப்ட் ஆயிடும். ஓகே. ஸோ அப்போ கடவுள் வந்து நம்ம இருதயத்துக்குள்ள குடிக்கொள்வாரு. அப்படி இருந்தா நமக்குள்ள ஒரு மனமாற்றம் வரும். இங்க இருக்கிற பிக்சர்ல பாத்தீங்கன்னா, இந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது நம்மளுடைய கிருஷ்ணர். இங்க வந்து யாருடைய தலை துண்டிக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, சிசுபாலனுடைய தலை துண்டிக்கப்பட்டது. ஓகே. சிசுபாலன் வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போது வந்து எக்ஸ்ட்ராவா கைகள் கண்கள்லாம் இருக்கும் அவருக்கு. ஓகேவா? ஸோ அந்த அம்மாவுக்கு வருத்தம், என்னடா தன் பிள்ளைக்கு இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தத்தினால வந்து அப்போ வந்து ஒருத்தர் வந்து ரிஷி வந்து சொல்லிட்டு போவார், இவரை வந்து ஒருத்தவங்க பார்ப்பாங்க, பார்க்கும்போது இந்த எக்ஸ்ட்ரா கண்ணு காய் எல்லாம் போயிடும். பட் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவராலதான் இவருக்கு மரணம் வரும்ன்றதான் சொல்லிட்டு போயிடுறார். இந்த அம்மாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கம். ஓகேவா? என்னடா பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருந்தாலும் ஒரு நாள் என்ன ஆகுது, கிருஷ்ணர், நந்த மகாராஜா, யசோதா மாதா, ராதா எல்லாம் வந்திருக்காங்க அவங்க வீட்டுக்கு. நீ என்ன இன்னும் ஃபங்க்ஷன் எதுவும் பண்ணலையேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க கெஸ்ட்டை கூப்பிட்டு உபசரிக்கிறதுக்கோசம் கூப்பிடுறாங்க. பார்த்தா இந்த பிள்ளைக்கு எல்லாம் வந்து மறைஞ்சிடுது.
இந்த அம்மாக்கு ரொம்ப துள்ளி குதிக்கிறாங்க சந்தோஷத்துல. உடனே ஒரு கவலை, யாருடா வந்திருக்காங்கன்னு போய் பாக்குறாங்க, கிருஷ்ணர். ஓகே, அவங்க அம்மாக்கு புரிஞ்சிச்சு. ஓகே, தெரிஞ்சுட்டு கிருஷ்ணர் கையில போறாங்க. அது மாதிரி என் பையனை ஒன்றும் பண்ணாதீங்க, அவரை மன்னிச்சு விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. தாய் உள்ளம் இல்லையா? சரி, அவன் வந்து தப்பு பண்றத 100 முறை வந்து பொறுத்துக்கிறேன், ஓகேவா, 100 முறத்துக்கு மேல நான் வந்து என்னுடைய சக்கரத்தை விடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகேவா, அவரும் கவுண்ட் பண்றார். இவர் பாத்தீங்கன்னா துரியோதனன் துஷாதனன் கூட சேர்ந்துட்டு கிருஷ்ணரை பார்த்தாவே இவருக்கு பொறாமைனால வந்து எப்பவுமே அவதூறு பண்ணிட்டு திட்டிக்கிட்டு அவமானப்படுத்திட்டு இருப்பார். சபையில கூட எல்லா இடத்துலயும் பார்த்தாலே இவர் கவுண்ட் டவுன் ஆரம்பிச்சுட்டே இருந்தார். 100 முடிஞ்சிச்சு, 101வது பண்ணும்போது அவர் என்ன பண்ணாரு, சுதர்சன சக்கரத்தால அவருடைய வாழ்க்கைய முடிச்சுக்கிறார். ஓகேவா, சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பாயிண்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். எல்லாரும் எப்படி வந்து சரணடைகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் அவங்களுக்கு பலன் கொடுக்குறேன். அவர் வந்து எந்த பேதமும் பார்க்கறது இல்லை. நீ வந்து தாழ்ந்த குலத்துல பிறந்திரு, உயர்ந்த குலத்துல பிறந்திரு, நீ படிக்காதவனாயிரு, படிச்சவனாயிரு, எந்த பேதமே பார்க்கறது இல்லை. நீ வந்து என்ன, அவர் மேல நம்பிக்கை வச்சு சரணாகதி அடைஞ்சு அது சொல்லியிருக்கிற பிரின்சிபல்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆச்சாரியர்கள் நமக்கு சொல்லியிருக்கிற அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஓகே, அப்புறம் வந்து வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு அதை வந்து பின்பற்றணும்ன்றத வந்து இவர் சொல்றார். ஓகேவா, அவர் ரொம்ப கருணையானவர். ஓகேவா, இந்த 2 பிக்சர் அப்சர்வ் பண்ணுங்க. 2 பேர் படுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ப்ளூ ட்ரெஸ்ல படுத்துட்டு இருக்கிறது வந்து பலராமருக்கு வந்து பாத சேவனை யார் பண்றது, கிருஷ்ணர். கோல்டன் கலர் பட்டு பீதாம்பரம் போட்டுட்டு இருக்காரு பாருங்க, எல்லோ கலர்ல. அதே அடுத்த பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலராமர் வந்து கிருஷ்ணருக்கு பாத சேவனம் பண்றார். ஸோ எந்த ஈகோயிஸ்டிக்கா அவருக்கு இல்லை. ஓகேவா, என்னதான் தன்னுடைய பக்தர்களுக்கோசம் செய்வார். மனிதர்களுக்கு மட்டுமா, விலங்குகள் கிட்ட கூட பாத்தீங்கன்னா அன்பா பாசமா இருக்கார் இல்லையா? இந்த பசுக்களை வந்து அவர் அன்பா இருக்கிறதுனால அவருக்கு என்ன பேரு, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம பசுவை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கணும் இல்லையா? பசு வந்து பாத்தீங்கன்னா 9 தாய்மார்கள்ல வந்து ஒரு பசு வந்து ஒரு தாய்மார் இல்லையா? அதுக்கு அடுத்தது ஹரே கிருஷ்ணா. சோ வந்து பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களில் விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே. ஸோ மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கவுங்களுக்கு வந்து என்ன ஆசை, எனக்கு இந்த வேலை முடிஞ்சிடணும், நான் நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும், என்ன ஷார்ட்கட் பண்ணணும் தெரிஞ்சுப்பாங்க. நம்ம எல்லாமே ஷார்ட்கட் தானே, ஈஸியா வரணும். நம்ம சாப்பாடு கூட பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஃபுட்டு இல்லையா, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், மேகி அதெல்லாம் தான் நம்ம பண்றோம். இந்த பட்டன் தட்டினா எல்லாம் வரணும் நம்ம வீட்டாண்ட இல்லையா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வழிபாடு கூட பார்த்தீங்கன்னா தேவர்களை வழிபடுறோம். ஏன்னா அவங்க கிட்ட போனால் ஈஸியாக இமீடியட்டாக சாங்ஷன் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து நம்மளை ஃபுல்லாக அனலைஸ் பண்ண மாட்டாங்க, நம்மளுடைய கர்மா பாவ புண்ணியத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஓகே, அவங்க உனக்கு இது வேணுமா, இன்னைக்கு இருக்கிற இந்த கர்மத்தை வந்து பின்னாடி போஸ்ட் பண்ணிடுவாங்க, நமக்கு இல்லாமல் போகாது. அதை எப்பயோ ஒரு இடத்துல வந்து நம்ம அனுபவிக்கணும். இன்னைக்கு அனுபவிக்கல, நாளைக்கு அனுபவிப்போம் அந்த கர்மாவை. அவங்க வந்து கொடுத்துடுறாங்க, மாற்றி அமைக்கிறாங்க, அவ்வளோதான். அது நிரந்தர தீர்வு அல்ல. தேவர்கள் கொடுக்குறாங்க, அது நிரந்தரமானது அல்ல. அவங்க கொடுக்கறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து சாங்ஷனிங் பவர் யார் கொடுத்துருக்காருன்னா பகவான் கிருஷ்ணர். அதனால எந்த யாக எண்ணங்கள் பண்ணும்போது கூட கடைசியா என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணார்பண மஸ்துன்னு சொல்லிட்டு சொல்லி முடிப்பாங்க. ஓகேவா, சோ நம்ம இவங்க கையில போறதை விட பகவான் கிருஷ்ணர் கிட்டே வந்து நேரா போலான்றதை வந்து நம்ம எடுத்து புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா சாதுர் வர்ணியம் சொல்லிட்டு மயா சிஷ்டம் சொல்லியிருக்காங்க. இந்த பிக்சரை எல்லாரும் அப்சர்வ் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுடைய இன்டெலிஜென்சி வந்து வேரி ஆகும். அவனுக்கு இந்த இன்டெலிஜென்சிக்கு ஏத்த மாதிரி அவன் வேலை செய்யணும். அதுதான் வர்ணாசிரம சங்கம். இது வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் பிரின்சிபல். இங்க ஹையஸ்ட் பிரின்சிபல் ஆஃப் ரிலிஜன் எடுத்துட்டு இது ஞானம் இருக்கிற வந்து பிராமணா பிறக்கிறான். அவனுடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா வேதங்களை சொல்லி கொடுக்கணும். சத்திரியனுக்கு உடல் வலிமை இருக்கு, நாட்டை காப்பாற்றணும், தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும். இந்த வைஷ்யன் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து பிரெயின் நல்லா இருக்கும். அதனால அவன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா பிசினஸ் மைண்ட் மென்டாலிட்டி நல்லா இருக்கும், பிசினஸ் மென்டாலிட்டி. அதனால சம்பாரிச்சுட்டு வருவான் இல்லையா, அந்த சம்பாரிச்சு வந்ததை ஒரு பங்கு தன்னோட வீட்டுக்கும் நாட்டுக்கும் பிராமணர்களுக்கும் கொடுக்கணும். நம்ம வந்து சம்பாரிச்சுட்டு வரோம் இல்லையா, நம்ம சம்பாதனை கூட எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லியிருக்குது. இது சொல்றேன், பயந்துடாதீங்க. 50% வந்து
கிருஷ்ணருடைய சேவையில வச்சுக்கணும். 25% பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பர்சனலுக்கும், 25% எமர்ஜென்சிக்கும் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூத்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இன்டெலிஜென்சி ரொம்ப கம்மி. அதனால வந்து அவன் நிலத்துல அயராத உழைக்கிறான். இதுதான் வந்து ஐடியா பிஹைண்ட் ஏன் இந்த வர்ணாசிரம சங்கத்தை வந்து பகவான் எடுத்துட்டு வந்தாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு இப்ப இருக்கிற ஜாதி மதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியோ போயிட்டு இருக்குது இல்லையா? காஸ்ட்ல சப்காஸ்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி அதர் பேசிஸ்ல எஜுகேஷன் எல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? ஸோ இவர் வந்து இந்த இடத்துல வரணுன்ற அவசியமும் இல்லை. அதனால அவருக்கு வந்து ஏதாவது ஆக போக வேண்டிய அவசியமும் இல்லைன்றத வந்து இந்த இடத்துல சொல்றார். தன்னோட பக்தர்களுக்கோசம் எதனாலும் பண்றதுக்கு அவரு தயாரா இருக்காருன்றத இந்த இடத்துல சொல்றாரு. ஓகே, அவரை பாதிக்கக்கூடிய செயல் எதுவுமே இல்லை. செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றிய உண்மையை அறிபவன் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கணும்னா நம்ம நேற்று ஒரு ஸ்லைடு பார்த்தோம். அதாவது தாமரை இலை போல் நீர் மேலன்னு சொல்லிட்டு இல்லையா? பகவான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணாரு. எல்லாம் அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. ஏன்னா எல்லாத்துலயும் அவர் இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ பக்தர்கள் இந்த ஒரு பிக்சரை பார்த்தீங்கன்னா பீஷ்ம பிதாமகா வந்து கிருஷ்ணரை வந்து ஆயுதம் ஏந்தி பார்க்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்துச்சு. அந்த பக்தருடைய விருப்பத்தை கூட அந்த இடத்துல வந்து அவர் பூர்த்தி பண்ணார். இந்த இடத்துல ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும். கீழே கிருஷ்ணருடைய காலை வந்து அர்ஜுனன் பிடிச்சிட்டு இருக்கார். கிருஷ்ணா, நீங்க வந்து என்ன சபதம் பண்ணீங்க? நான் இந்த யுத்த காலத்துக்கு வரேன், தேரோட்டியா வரேன், ஆனா எந்த ஆயுதமும் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க வாக்கு உறுதி பண்ணிருந்தீங்க. தயவு செய்து இந்த ஆயுதத்தை போட்டுடுங்கன்னு பிடிச்சிக்கிறார். சோ இங்க பாருங்க, அவங்களுடைய பீஷ்ம பிதாமகாக்கு ரொம்ப ஆசை கிருஷ்ணரை வந்து ஆயுதம் ஏந்து பார்க்கணும்னு. அவருடைய ஆசையை வந்து நிறைவேற்றினார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைட்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிகவும் கடினம். எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா, அதெல்லாம் நம்ம இந்த வார்த்தைகள் நம்ம நேத்தே யூஸ் பண்ணிருக்கோம். கர்மான்னா என்ன, விகர்மா, அகர்மா. ஓகே, கர்மான்னா நம்ம நார்மலா செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? போவோம், தான தர்மங்கள் பண்ணுவோம் இல்ல, அதனால புண்ணியங்கள் வரும் இல்லையா? சோ இந்த கர்மவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா வேதங்கள்ல சொல்லியிருக்கிறத கொஞ்சம் பின்பற்றுவான். சோ அதை பின்பற்றுறதுனால அவன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா சொர்க்கலோகத்துக்கு போவான். சொர்க்கலோகத்துல போயிட்டு அங்க நல்லா என்ன மது மாது எல்லாம் இருக்கும். இங்கன்னா அங்க வந்து நல்ல காஸ்ட்லியா குவாலிட்டியா வைன் கிடைக்கும், அழகான பெண்கள் இருப்பாங்க. அதெல்லாம் அனுபவிச்சுட்டு என்ன பண்ணுவான், மறுபடியும் திரும்பி வருவான். அந்த ஜட உலகத்துல வந்து மறுபடியும் பிறப்பான். அதே வந்து விக்ரமவாதிகள் என்ன பாத்தீங்கன்னா வேதங்கள்ல இதை செய்யாதன்னு சொல்லியிருப்பாங்க, அதை வந்து செய்வான். அவன் அதனால என்ன ஆகும், நரகத்துக்கு போவான். மறுபடியும் வந்து என்னவா பிறப்பான்றது கேரண்டி இருக்காது. அவன் மனுஷனா பிறக்கிறதுக்கு வந்து சான்சஸ் கம்மி. பட் வந்து கீழ்நிலை பிறவியை அடைவான்றது வந்து அகர்மா. அகர்மான்னா என்னன்னா வேதங்கள்ல என்ன சொல்லி இருக்குதோ, நம்ம சொன்னோம் இல்லைங்களா நேத்து, நிஷ்காம கர்மயோகிகள் அந்த கேட்டகரியில வருவாங்க. கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்குமோ அதை மாத்திரம் செய்வாங்க. தான் செய்யக்கூடிய செயல்ல கூட எந்த பலனை வந்து பற்றுதல் இல்லாம செய்வாங்க. ஓகே, ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய சேவையே பெருசா வச்சிருப்பாங்க. இவங்க வந்து மிக உயர்ந்தவர்கள். இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் பிறக்க மாட்டாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லைடு பார்த்துட்டோம். இந்த பல்வேறு வகையான யாகங்கள் அனைத்தும் வேதங்களால் அங்கீகரிக்கப்பட்டவை. அவை அனைத்தும் வெவ்வேறு வகையான செயல்களிலிருந்து பிறந்தவை. அவற்றை அவ்வாறே அறிந்து நீங்கள் முக்தி அடைவீர்கள். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஓகே. இது நீங்க இடத்துல வந்து யாகங்கள் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு யுகத்துக்கு ஒவ்வொரு தர்மம் இருக்கு. இந்த பிக்சரை பாருங்க, அப்போ உங்களுக்கு இந்த ஸ்லோகத்துடைய பொருள் புரியும். அதாவது இந்த சத்தியுகத்துல ஆயுட்காலம் அதிகம் இருந்ததுனால தவம் பண்ணாங்க. அது கீழே வந்தீங்கன்னா அதே மாதிரி நெருப்புல தவம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் துருவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால்ல தவம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த யுகத்துக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து பண்றாங்க. ஓகே, துவாபர யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா யக்னங்கள் பண்ணாங்க. துவாபர யுகத்துல வந்து கோயில் வழிபாடு. திரேதா யுகத்துல வந்து யக்னங்கள் பண்ணாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து ரோல் மாடலா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணரே பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல பாருங்க, சாந்திபினி முனி கூட போயிட்டு உட்காந்துட்டு கத்துக்கிறாரு.
அது மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆன்மீக குருவை சிறந்த முறையில தேர்ந்தெடுக்கணும். எல்லாரும் ஒருத்தரை ஃபாலோ பண்றாரு, நானும் அவரை போய் ஃபாலோ பண்ணணும், அந்த ஒரு கிரேஸ் இருக்கக்கூடாது. அவருடைய தன்மை என்ன, எப்படியாப்பட்டவர்ன்றதை தெரிஞ்சுட்டு அவரை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? அப்புறம் அவர் வந்து வேதங்கள்ல சொல்லியிருக்கிறத அவர் வந்து ஃபாலோ பண்றாரா, அதையும் பார்த்துக்கணும். அவர் சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணா இருந்தா அவங்க அது மாதிரி இருக்கிற குருவை நம்ம ஏத்துக்க கூடாது. ஓகேவா? ஸோ குரு வம்சத்தின் சிறந்தவரே, தியாகம் இல்லாமல் ஒருவன் இந்த பூமியில அல்லது இந்த வாழ்க்கையில ஒருபோதும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. பிறகு மறுமையின் நிலை என்ன? ஓகே. ஸோ நம்ம என்ன செயல்கள் செஞ்சாலும் அதுல தியாகம் இருக்கும். அதுக்கு தான் நம்ம இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் இல்லையா? நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கூட வந்து எப்படி பிரிக்கணும்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லியிருக்கு. நம்மளுடைய டைம் இருக்கு இல்லையா? அதை கூட எவ்வளோ நேரம் நம்ம கடவுளுக்கு கொடுக்கணும். ஏன் வந்து பிரபுபாதர் 16 மாலை பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்றாருன்னா, 14 மாலை பண்றதுக்கு குறைந்தபட்சம் 2 மணி நேரம் ஆகும். ஏன் அந்த 2 மணி நேரம் கடவுளுக்கூட நம்ம ஐக்கியம் வச்சிருக்கிறோன்றதுக்கோசம் தான் அவர் சொல்றார். வேற எந்த காரணமும் இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன் இதை பண்ணுன்னு சொல்றாங்க, பண்ண வேண்டாம்னு சொல்றாங்கன்றதுக்கு எல்லாத்துக்கும் காரணங்கள் இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ தத்விதி பிரணிபாத்தேன பரிபிரஷ்னேன சேவையா, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு. என்னன்னா இவர் பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணார். இப்போ ஒரு குதர்க்கமா இங்க கேள்வி கேட்கலாம், கடவுளை வந்து ஏன் போயிட்டு ஒரு டீச்சரை எடுத்துக்கணும், அவர் தானே சிருஷ்டி பண்ணாரு, அவருக்கு ஏன் பாடம் கற்பிக்கணும்னு அப்படின்னு ஒரு கேள்வி வந்தோம் இல்லையா? அதை நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா பிரபுபாதா ஒரு நல்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. ஒரு கடல் இருக்கு, அந்த கடல் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வெப்பத்தால வந்து அந்த நீர் வந்து ஆவியாகி கிளவுட்ஸாக ஃபார்ம் ஆகுது. மேகங்கள், மழை மூட்டங்கள் மேகங்கள் ஆகுது. அது வந்து என்ன ஆகுது, மழை பெய்யுது. மழை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் விழுது. பாறை மேலே, ஒரு வீட்டு மேலே, காவா மேலே, ஒரு நதி மேலே. அந்த நதிகள்லாம் சேர்ந்து எங்கே கடைசியில் போய் சேருது, அந்த சமுத்திரத்தில், கடலில் போய் சேருது இல்லையா? ஸோ தொடக்கமும் முடிவும் எங்கே இருக்குது, ஒரு இடத்துல முடியுது இல்லையா? அது மாதிரி கடவுள்கிட்ட இருந்த வந்த வேதங்கள் நம்ம ஸ்லைட்ல கூட பார்த்தோம் இல்லைங்களா? கடவுள்கிட்ட இருந்து பிரம்மாவுக்கு வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து வேதவியாசர், நாரதர் மூலமா வேதவியாசருக்கு வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாந்திப்பிடி முனி அவர் கையில் சொல்றார். இது வந்து நம்ம குதர்க்கமா பேசணும், இல்லை நையாண்டி பண்ணணும்னு தேவையே இல்லை. நம்ம எப்படி போய் கேட்கணும்னா நம்மளுடைய அறிவையும் திறமையும் அவங்களுக்கு காமிச்சுக்கிறதுக்கு கேட்கக்கூடாது. அடக்கத்துடனும் பணிவுடனும் நம்ம கேள்வி கேட்கணும். அப்போதான் வந்து என்ன ஆகும், அது ஒரு சந்தர்ப்பம் நம்ம தொண்டு செய்யறதுக்கு. ஓகே, உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஸ் தத்துவ தர்ஷினக, உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தன்னிலை, செல்ஃப் ரியலைசேஷன். இந்த பகவத்கீதாவுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரியலைசேஷன். நம்ம யாரு, ஓகே, நமக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம், அதை வந்து பிரயோஜன சம்பந்த அபிதயா, இந்த 3 வார்த்தையில அடக்கிடலாம். ஓகே, எனக்கும் கடவுளுக்கு என்ன சம்பந்தம், நான் என்ன பண்ணணும், என்னுடைய குறிக்கோள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம எல்லாம் ஜீவாத்மா, நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு பரமாத்மா கிட்ட போய் சேரணும். அதுதான் வந்து இதனோட குறிக்கோள். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பிரிவுகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஸோ இன்னைக்கு இந்த இடத்துல முடிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பியஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு மறுபடியும் நம்ம 5வது அத்தியாயத்துல சந்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் சாண்டிங் பண்ணுங்க. ஓகே, 108 முறை சொன்னா அது ஒரு மாலை. தயவு செய்து யாரெல்லாம் புது பக்தர்